சொந்தங்களா எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வருஷம் தாங்க மரத்தில் அழகான பூ பூத்து காய் எடுத்திருக்கு, நிறைய பூக்கள். ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் நான் பழம் சாப்பிட்டு போட்ட விதையிலிருந்து வந்தது. ஸோ இது பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெருசாகவும் தண்ணி இல்லாததுனால கொஞ்சம் அப்படியே நான் இதை பராமரிக்காமலே விட்டுட்டான்னா, இப்போ தான் நான் இங்கே கொஞ்சம் எல்லா செடிங்களும் நான் வச்சுருக்கிறதுனால மஞ்சள், ட்ராகன் எல்லாமே, இங்கே பாவக்காய் கொடி போட்டிருக்கேன், காக்கட்டான் மல்லி வச்சுருக்கேன். இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, நிறைய வச்சுருக்கேங்க. இங்கே ஒரு செடி இருக்குது. இலையெல்லாம் நான் உருவி போட்டேன். ஸோ இவங்களை பார்க்க வர்றதுனால இப்போது நான் இந்த மாதுளை செடிக்கிட்ட வர வேண்டிய சூழல். ஸோ இப்போது எல்லாத்துக்கும் தண்ணி கொடுக்கும்பொழுது இவங்களுக்கும் கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்றேன் நான். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு பழம் விட்டுருக்கு, மேலே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? குரங்கு விடணும், அவங்க விட்டாங்கன்னா தான் எனக்கு. இங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக. மேலேயும் இருக்குது, மேலேயும் விட்டுருக்கு. ஆனால் நிறைய பூக்கள் உதிர்ந்து போயிருக்கு. உதிர்ந்து போனதுக்கு தெரியுதா பாருங்கள், பாருங்கள், நிறைய கொத்தாக அப்படியே விட்டுருக்கு. உதிர்ந்து போனது காரணம் பார்த்திங்கன்னா வேறு எந்த ரீசனும் இல்லைங்க, நம்ம மங்கீஸ் தான் இப்படியே அவங்க இது மேலே ஏறி விளையாடி ஆட்டம் போட்டு குதிக்கிறாங்க பார்த்திங்களா. அதில் தான் பூக்கள் எல்லாம் அப்படியே சிலது கொட்டி போயிருக்கு. பட் ஓகே, இவ்வளோ நாள் இதுவும் இல்லாமல் இந்த முறை எனக்கு இந்த காய் கிடச்சிது மரத்தில் இருந்து, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு சேஃப்டி பண்ணணும். கவர் தான் ஏதாவது போட்டு நான் கட்டி வைக்கணுங்க. போட்டு கட்டி வச்சா தான் இதை சேஃப்டி பண்ண முடியும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிது, ரொம்ப அழகாக இருக்குது. இல்லைன்னா இதையும் எடுத்துருவாங்க. சூப்பராக இருக்குது இல்லைங்களா? கடவுளுடைய படைப்பு எல்லாமே ரொம்ப அபூர்வமானது, ஆச்சரியமானதும் கூட. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இன்றைக்கி மாதுளை சூப்பராக இருக்குது. ஓகேங்க, தேங்க்யூ, ஹாப்பி கார்டனிங்.